ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு Ragavan stime. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மீட் பண்ணி. ஸோ இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். சேலத்தை விட்டு கொஞ்சம் தாண்டி தர்மபுரி தோக்கம்பட்டிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சுகம் இயற்கை மருத்துவமனைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நேச்சர் கேர் ஹாஸ்பிட்டல். இது எங்கே இருக்குன்னா தர்மபுரி கலெக்டர் பங்களாக்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது நம்ம ஹோமியோபதி, அலோபதி இப்படி நிறைய மருத்துவ முறைகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதை தாண்டி நேச்சுரோபதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா நேச்சுரோபதி அதில் என்ன நல்லா இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க தான் இன்றைக்கி நம்ம இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்க போகிறோம். வெல்கம் டு Ragavan stime மேடம். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். வணக்கம் சார். நான் மருத்துவர் அன்னலக்ஷ்மி, சுகம் இயற்கை மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சுகம் இயற்கை மருத்துவமனையோட இதே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இயற்கை சார்ந்த விதமான வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம். இது வந்து BNYS அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சுலர் ஆஃப் நேச்சுரோபதி அண்ட் யோகிக் சயின்சஸ் அப்படின்ற கோர்ஸ் 5 வருட படிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா சென்னை அரும்பாக்கம்லேருந்து நாங்கள் வந்து கவுன்சிலிங் மூலமாக வந்தோம். இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் மூலமாக அவளும் ஜாயின் பண்ணோம். மொத்தம் 5 வருட படிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல், அதாவது இயற்கை மற்றும் யோகா மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது எங்களோட இது வந்து BNYS அப்படின்னு சொல்லக்கூடிய கோர்ஸு. 5 வருட படிப்பு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 வருட படிப்பு முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து இங்கே வந்து மருத்துவம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் சுகம் இயற்கை மருத்துவமனையில் வந்து மருத்துவம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இங்கே வந்து அதாவது மருத்துவமனை தொடங்கி வந்து பார்த்திங்கன்னா 5 வருட காலங்கள் ஆயிடுச்சு. 6 வருடமே இருக்கும் நாங்கள் இங்கே வந்து ரன் பண்ண ஆரம்பித்து. அந்த 6 வருடமாக பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த மருத்துவம் மட்டும்தான் செஞ்சிட்ருக்கோம். இயற்கை சார்ந்த மருத்துவம்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாது. எந்த விதமான என்ன மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த மருத்துவம் அப்படின்றது தெரியாது. என்னென்ன மருத்துவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எங்களோட இதில் பார்த்திங்கன்னா மசாஜ் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா அதாவது பேஷண்ட்டுக்கு மசாஜ் மூலமாக நாங்கள் சிகிச்சை அளிச்சிட்ருக்கோம். மட் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய மண் மூலமாக செய்யக்கூடிய சிகிச்சை பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து ஹைட்ரோ தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் மூலமாக இருக்கக்கூடிய சிகிச்சைகள் அளிச்சிட்ருக்கோம். அடுத்து அக்குபஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்குபஞ்சர் முறை வச்சு வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சை அளிச்சிட்ருக்கோம். அடுத்து மேக்னோட்டோ தெரப்பி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான தெரப்பிஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் அளிச்சிட்ருக்கோம். என்னென்ன மாதிரி, அதான் இப்போ நான் சொன்ன மாதிரி மசாஜ், மேக்னோட்டோ தெரப்பி, அடுத்து சூரிய குளியல்னு சொல்லக்கூடிய சன்பாத் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய குளியல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். வாழை இலை குளியல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹைட்ரோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டுக்கு அடியில் வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் அக்குபஞ்சர், உபவாச முறை அப்படின்ற ஃபாஸ்டிங் தெரப்பி, டயட் தெரப்பி, அடுத்து பார்த்திங்கன்னா மேக்னோட்டோ தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய காந்த சிகிச்சை முறைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சிகிச்சை முறையோட இதில் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேஷண்ட்டுக்கு வந்து எங்களோட இந்த சிகிச்சை மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பேஷண்ட் எந்த அளவுக்கு வந்து நோயாளிகளோட மருத்துவ மூலமாக எங்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா குணப்படுத்திகிட்டு இருக்கோம். எங்களால் முடிந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இயற்கை மருத்துவம் சார்ந்த மருத்துவத்தை வச்சு பார்த்திங்கன்னா குணப்படுத்திகிட்டு இருக்கோம். வேறு எங்களோட இது பார்த்திங்கன்னா என்னென்னா எங்களோட மருத்துவத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா நோயாளிகளுக்கு வந்து பக்க விளைவு எதுவும் இல்லாமல், சைட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்க விளைவு இல்லாமல் நம்ம வந்து அலோபதி தான் அப்படின்ட்டு போகாமல் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அலோபதி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மெடிசின்ஸ் அது இது நிறைய சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா சைட் எஃபெக்ட், கிட்னி ப்ராப்ளம், ஸ்டொமக் ப்ராப்ளம், அல்சர், இப்போ மாத்திரைகள் வந்து நிறையா எடுக்க வந்து பார்த்திங்கன்னா கிட்னியில் அல்சர் இது மாதிரி வந்து ப்ராப்ளம்லாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் நம்மளோட இந்த முறை இயற்கையான முறையில் வந்து நம்ம சிகிச்சை அளிக்கும்போது அதான் நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல விதமாக வந்து பயனடைகிறாங்க. வெட் பேக் அப்படின்றது என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு கிளாத் துணி வந்து பார்த்திங்கன்னா பச்சைத்தண்டை நினச்சி புழிஞ்சிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து நல்ல ஈரமான துணி, கனமான துணி. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்துல சிகிச்சை கொடுத்துட்டு அந்த இடத்துல அந்த பேக் வந்து அப்ளை பண்ணும்போது அந்த இடத்துல இருக்க ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கப்படுது. இதுதான் நான் சொன்ன வெட் பேக் உங்களுக்கு. இது என்னென்னு பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து தண்ணியில் நனைச்சி புழிஞ்சிட்டு பேஷண்ட்டுக்கு வந்து வலி பெயின் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு இந்த உள்ளன் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா அதை சுற்றி நாம் வந்து ரப் பண்ணி கட்டி விட்டுருவோம். இப்போ கட்டுறதுனால என்ன நடக்கும் அப்படின்றதான் உங்களோட இது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெட் பேக் நம்ம வந்து கட்டினதுக்கப்புறமா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரித்து நமக்கு வந்து அந்த இடத்துல இருக்க வலி,
பெயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சப்சைட் ஆகிட்டு ஒரு அந்த இடத்துல இருக்க வீக்கம் ஸ்வெல்லிங்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்வெல்லிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம போன்ஸ்க்கு இடையில இருக்க ஸ்வெல்லிங் வந்து எந்த மூலமாகவும் ரெடியூஸ் பண்ண முடியாது. நார்மலாக நம்ம மசில்ஸில் இருக்க ஸ்வெல்லிங் வந்து ரெடியூஸ் பண்ணிடலாம். பட் போன்ஸில் இருக்க ஸ்வெல்லிங், ரெண்டு போனுக்கு இடையில இருக்கக்கூடிய ஸ்வெல்லிங் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெட் பேக் அப்படின்றத நம்ம கட்டுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா போன்ஸ்க்கு இடையில இருக்க ஸ்வெல்லிங்கை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ண முடியும். எங்களோட மருத்துவமனையில் பார்த்திங்கன்னா சாமை, குதிரவாளி, வரகு இது மாதிரி பார்த்திங்கன்னா இயற்கை சம்மந்தப்பட்ட அரிசிகளை வச்சு தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டயட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டயட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து எப்போவுமே வந்து லைட் டயட்டாக தான் கொடுக்க போகிறோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ், அதாவது வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் மோஸ்ட்லி அதிகமாக இருக்கக்கூடிய டயட் என்ன பார்த்திங்கன்னா ஃப்ரூட் டயட் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல வகைகளை கொண்டு கலவையாக எல்லா பழங்களையும் வைத்து பார்த்திங்கன்னா கலவையாக இருக்கக்கூடிய வந்து ஃப்ரூட் டயட் தான் வந்து நைட்டில் நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோம். மார்னிங் நைட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான அளவு அரிசி சம்மந்தப்பட்ட எதுவுமே வந்து அதிகமாக கொடுக்குறதில்ல. வெஜிடபிள்ஸ், காய்கறிகள், மோர், ரசம் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலான முறையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லாமே டயட்லாம் கொடுத்துட்ருக்கோம். பேசிக்காக எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஃபிசியோதெரப்பிக்கும் நேச்சுரோபதிக்கும் என்ன மெயின் டிஃப்ரென்ஸ்? இப்போ ஃபிசியோதெரப்பி அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது ஒன்லி பார்த்திங்கன்னா மூமெண்ட். நாங்கள் ஃபிசியோதெரப்பியும் ஒரு சப்ஜெக்ட் படிப்போம். எங்களதில் ஃபிசியோதெரப்பி, ஆக்குபேஷனல் தெரப்பி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் எங்கள் இதில். பட் ஆனால் ஃபிசியோதெரப்பிக்கும் எங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபிசியோதெரப்பின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி மூமெண்ட் ஆஃப் மசில்ஸ் அண்ட் ஜாயின்ட்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் ஃபிசியோதெரப்பியில். பட் நேச்சுரோபதி அப்படிங்கும்போது நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா எங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மசாஜ் வித் எங்களோட ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது. நாங்கள் வந்து சிகிச்சை அளிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான மருத்துவத்தையும் வச்சு தான் நாங்கள் சிகிச்சை அளிப்போம். அக்கார்டிங் டு த பேஷண்ட்டோட வந்து அவங்களோட நோய் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து சிகிச்சை அளிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து பேரலைசிஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபிசியோ மட்டுமே கொடுக்கறதில்ல நாங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் தெரப்பி கொடுப்போம். வித் வந்து பார்த்திங்கன்னா டயட், நாங்கள் வந்து கொடுக்குற டயட் யோகா செய்ய வைப்போம். அவங்க வந்து ஃபிசியோன்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மூவ்மெண்ட் அசிஸ்டன்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. பேஷண்ட்டை வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்ட் பண்ணுறது. இதில் நாங்கள் அப்படி கிடையாது. யோகான்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து செய்ய சொல்லுவோம். என்னென்ன மாதிரியான குறைபாடுகள் இல்லை தொந்தரவுகள் இல்லை நோய்களுக்கு நேச்சுரோபதியில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், இல்லை எதுலாம் இது ஸ்பெஷல்? எல்லா விதமான நோய்களுமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதி மூலமாக ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம இதுதான் கிடையாது. சர்ஜரி அந்த மாதிரி லெவலுக்கு இருக்கும்போது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலோபதி நாடி போகணுன்னு இருக்குது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான நோய்களுமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதி மூலமாக க்ரானிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தின நிலையில் இருக்கக்கூடிய நோய்களுக்கு மட்டும் நம்ம வந்து சிகிச்சை அளிக்கிறதில்ல. அதை விட அக்யூட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆரம்ப கால நிலைகளில் இருக்க நோய்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சிகிச்சை அளிச்சிட்ருக்கோம். அது முக்கியமாக பார்த்திங்கன்னா க்ரானிக் டிசீஸ் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு நிறைய பேருக்கு என்னென்னு தெரியாது. அதாவது என்னென்னு பார்த்திங்கன்னா அதிகமான அளவு ஒரு நோய் வந்து பார்த்திங்கன்னா முற்றிய நிலையில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக போயிடுச்சு அப்படின்னா தான் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா க்ரானிக் டிசீஸ். லாங் டிஸ்டன்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 years 6 yearsஸாக வந்து ஒரு நோயை வந்து நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா அது க்ரானிக் டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நோய்களுக்கு நம்ம கொடுக்குறதில்ல. நம்ம அக்யூட், அதாவது கண்ட்ரோல், ப்ரிவென்ஷன் மெத்தட் அப்படின்பாங்க. இது என்னென்னு பார்த்திங்கன்னா நோய் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணிடுறோம். ப்ரிவென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அக்யூட் ஸ்டேஜில் தான் இருக்கும். க்ரானிக் வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து போக விடுறதில்ல. அப்படியே நம்ம க்ரானிக் ஸ்டேஜுக்கு போயிடுச்சா ஓகே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அலோபதி, அது அந்த ஸ்டேஜ் நம்ம வந்து அலோபதிக்கு. இப்போ ஒரு சர்ஜரி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எலும்பில் வந்து அடிபட்டுருச்சு, கிராக் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த சுச்சுவேஷனில் வந்து நம்ம இதில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறதில்ல. அப்போ நீங்கள் எது வேணாலும் எந்த ட்ரீட்மெண்ட் வேணுமோ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அக்யூட் அப்படின்ற ஸ்டேஜில் மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லா விதமான நோய்களுக்கும், ஸ்கின் ப்ராப்ளம், லங் ப்ராப்ளம், அலர்ஜி, அப்புறம் பேக் பெயின், எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு, போன் இது மாதிரி இருக்கிறதுக்கு, அடுத்து டயாபட்டிஸ், முக்கியமாக மகளிருக்கான வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸு, அடுத்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் டென்ஷன், அடுத்து பார்த்திங்கன்னா டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய நோய்களுக்கு, எல்லா விதமான பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட நோய்கள், மாதவிடாய் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே. இப்போ பிசிஓடினாலே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து என்னன்றது தெரியாது. இப்போ பிசிஓடி அப்படின்னு பார்த்திங்கன்னா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே என்னென்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் ஏற்படுற பிரச்சனைன்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது கர்ப்பப்பையில் ஏற்படுற பிரச்சனை கிடையாது. அது ஒவேரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா அண்டத்தில் ஏற்படுற பிரச்சனை. அதாவது நீர்க்கட்டிகள் வந்து அண்டத்தில் வெளியில் கருமுட்டை வெளியில் வர விடாமல் வந்து ஏதாவது அடைச்சிக்கிறனால வர்ற ப்ராப்ளம் தான் வந்து பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ்.
லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். நம்மளோட வந்து மாறுதலான உணவு முறை வந்து இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நோய்கள் வந்து வர்றதுக்கான காரணங்கள் இருக்குது. அது வந்து நம்மளோட இயற்கையான முறையில் வந்து நாம் வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இருக்கிற ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாம் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் அப்படின்னா மசாஜ் சிகிச்சை, மண் சிகிச்சை முறை கொடுத்துட்ருக்கோம், அக்குபஞ்சர் சிகிச்சை முறை கொடுத்துட்ருக்கோம். அதை விட்டால் பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். அப்புறம் கோலான் ஹைட்ரோதெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய டாக்ஸின் ரிமூவ் பண்ணக்கூடியது, அதாவது கோலானில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய கோலான் ஹைட்ரோதெரப்பி வந்து நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். அது மூலமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கழிவுகளை வந்து நீக்கும். கழிவுகளின் தேக்கம் வந்து பார்த்திங்கன்னா நோய், கழிவுகளின் நீக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம். அதாவது ஒரு இடத்துல கழிவுகளோட தேக்கம் வந்து அதிகமான அளவு இருக்கும்போது, அதாவது கான்ஸ்டிபேஷன் இஸ் அ மதர் ஆஃப் ஆல் டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்க. கழிவுகளோட தேக்கம் ஒரு இடத்துல அதிகமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நோய்க்கான காரணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல இருக்க கழிவுகள் தேக்கம் மட்டும் கிடையாது, நம்ம உடம்பு பூரா நோய் தான் நமக்கு மாறுதே தவிர நமக்கு வந்து நோய்க்கான காரணிகள் வந்து ஒன்று தான். அந்தந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கழிவுகளோட தேக்கம் தான். இப்போ கண்ணில் ஏற்படுது அப்படின்னா அது கண் சம்மந்தப்பட்ட நோய் வர்றதுக்கான காரணமாக இருக்கும். லங்ஸில் ஏற்படுது, கழிவுகளோட தேக்கம் வந்து லங்ஸில் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து அதிகமான அளவுக்கு இருக்கும். வயிறில் ஏற்படுது அப்படின்னா கோலான், வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து அதிகமான அளவில் இருக்குன்னு அர்த்தம். முதுகில் ஏற்படுது அப்படின்னா பேக் பெயின், அதாவது எலும்புகளுக்கு இடையில் ஏற்படுது அப்படின்னா அது பேக் பெயின் வர்றதுக்கான காரணங்கள். இது மாதிரி கழிவுகளுக்கு தேங்குற இடம் தான் வந்து இதே தவிர ஒரே காரணிகள் வந்து ஒன்று தான். நம்ம டாக்ஸின் அப்படின்றது அக்குமுலேஷன் ஆஃப் டாக்ஸின்ஸ், இதுதான் மெயின் உங்களுக்கு. அதை நீக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து வெல்பீயிங்காக இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கோலானில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கோலான் ஹைட்ரோதெரப்பி அப்படின்றது மூலமாக. கோலான்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்குடல் அப்படின்றது தான் கோலான். ஹைட்ரோன்றது வந்து பார்த்திங்கன்னா நீர். ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிகிச்சை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா கோலானில் வந்து நம்ம குறிப்பிட்ட அளவு வார்ம் வாட்டர் வந்து நம்ம க்ளீன் பண்ணி கோலானில் இருக்க டாக்ஸின்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா கோலான் ஹைட்ரோதெரப்பி அப்படின்றது. இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நோயாளிகளுக்கு வந்து அந்த டாக்ஸின்ஸ், அதாவது அவங்களோட பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து நம்ம நீக்கிறது மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான உணர்வு, பெருங்குடல் வந்து சுத்தமாகுது. அப்சார்ப்ஷன், நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவு நமக்கு அப்சார்ப்ஷன் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா பெருங்குடலில் தான் வந்து நம்மளோட அப்சார்ப்ஷன் இருக்குது. விட்டமின் B12 அப்சார்ப்ஷன், மெயினான நம்ம விட்டமின் B12 அப்சார்ப்ஷன் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா பெருங்குடலில் தான் ஏற்படுது. இந்த பெருங்குடலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்சார்ப்ஷன் நடக்கணும், ப்ராப்பராக நல்லா நடக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோலான் ஹைட்ரோதெரப்பி, அதாவது 6 months ஒன்ஸ் நார்மல் பீப்புள் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி ரிலேட்டட் ப்ராப்ளமாக இருக்காங்க அப்படின்னா ஒரு 6 months ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோலான் ஹைட்ரோதெரப்பி எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கழிவுகளை வந்து நம்ம நீக்கிறது மூலமாக உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். அப்சார்ப்ஷனும் நமக்கு ப்ராப்பராக நடக்கும். நம்ம சாப்பிட்ற மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த பீஸா, பர்கர், இது மாதிரி மைதா சம்மந்தப்பட்ட பொருள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவு எடுத்துக்கிறோம். இப்போ அதிகமான அளவு ஏற்படுறது அந்த பீஸா, பர்கர், மைதா பொருள் வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா கழிவுகள் வந்து எங்கே தங்கும் அப்படின்னா வேறு எங்கேயுமே தங்காது. ஸ்டொமக்கில் தங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சிறுகுடல்லையும் தங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதிகமான அளவு நமக்கு தங்குறதே வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து பெருங்குடல். ஏன்னா பெருங்குடலோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக் மாதிரி இருக்கும். இப்போ அங்கே கழிவுகள் வந்து அதிகமான தேக்கம் இருக்கும்போது அப்சார்ப்ஷன் நமக்கு அங்கே ப்ராப்பராக நடக்காது. அப்போ அந்த அப்சார்ப்ஷனை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கழிவுகளை நம்ம வெளியேற்றணும். அப்போ தான் நமக்கு ப்ராப்பர் அப்சார்ப்ஷன் நடக்கும். அதுக்காக நம்ம கொடுக்குறதா வந்து பார்த்திங்கன்னா கோலான் ஹைட்ரோதெரப்பி. இன்றைக்கி உலகத்தையும் அச்சுறுத்தக்கூடியதுன்னா 3 நோய் எனக்கு தெரிஞ்சு: சுகர், கேன்சர் அண்ட் இன்ஃபர்டிலிட்டி. இந்த 3 தொந்தரவுக்காக தான் எங்கே பார்த்தாலும் ஏகப்பட்ட ஆட்லாம் இருக்குது. யூடியூப்லேருந்து, நியூஸ் பேப்பர்லேருந்து, வாட்ஸ்அப்லேருந்து, எங்கே பார்த்தாலும் இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. உண்மையில் இது 3 தான் உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய நோயா, இல்லை இது வேறு ஏதாவது இருக்கா? உண்மையில் இது 3மே அச்சுறுத்தக்கூடிய நோய் தானா? இப்போ இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கேன்சர், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேன்சருன்றது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நோய் தான். இப்போ கேன்சர் அப்படின்றது மக்கள் எல்லாரையுமே வந்து அச்சுறுத்தக்கூடிய நோயாக இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்திங்கன்னா நம்மளோட உணவு பழக்கம் மாறுதல்னால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேன்சர் அப்படின்ற நோய் வர்றதுக்கான காரணங்கள். உணவு மட்டும் கிடையாது, நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதாவது தூக்கமின்மை, அதிகமான அளவு செல், இது மாதிரி மொபைல் இது மாதிரி பார்க்குறனாலையும், அப்புறம் வந்து ரொம்ப நேரம் வந்து லாங் டைம் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்லெஸ்ஸாக இருக்கிறது. இப்போ 12 o'clock 1 o'clock இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்தை வந்து நம்ம விடுறதுனால வரனால ப்ராப்ளம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேன்சருக்கு இதுதான் அடிப்படை. கேன்சர் இதனால் வருதுன்றது சொல்ல வரல, அது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேன்சர் நோய்க்கு வந்து ஒரு அடிக்கல்லாக இருக்குது அப்படின்றது. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றது, இன்ஃபர்டிலிட்டிக்கும் சேம் இதே காரணங்கள் தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா மேன் வந்து ஒருத்தவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டின்றது பார்த்திங்கன்னா ஆக்குபேஷனல் டிசீஸில் வந்துடும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நோய் கிடையாது,
அது வந்து ஆக்குபேஷனல் ரிலேட்டட். இப்போ வந்து ஹீட்டில் அதிகமான நேரம் ஒர்க் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி இருக்கலாம். இப்போ அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது வந்து ஜென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு, அதிகமான நேரம் வந்து தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான காரணம் இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கு. அதை விட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹெரிடிட்டி, இல்லைனா வந்து உள்ள ஏதாவது ஆர்கனில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி, இல்லைனா வந்து டிஸ்மெனரியா, வேறு ஏதாவது ப்ராப்ளம், ஏமோனரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது கருமுட்டை வெளியில் வர முடியாமல் இருக்கிறது, லாங் டிஸ்டன்ஸ் ஆஃப் அதாவது மென்சுரல் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இல்லாத காரணங்கள், இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கான காரணங்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அடுத்து இன்னொன்று சுகர்னு சொன்னீங்க. சுகர் வந்து அதே சேம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். சுகருன்றதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரியான அளவு வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்கத்தை வந்து கடைபிடிக்காதது தான் காரணம். நம்ம வந்து ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா நேரமே ஒரே மாதிரியான அரிசி சாப்பாட்டு வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். எந்த மாதிரின்னு பார்த்திங்கன்னா காலையில் இட்லி, தோசை, இதை விட்டால் வந்து பார்த்திங்கன்னா மதியத்தில் ரைஸு, நைட்டுக்கும் அதே ரைஸு, சாதம், கோதுமை. அதை விட்டால் மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்திங்கன்னா கோதுமை சம்மந்தப்பட்ட பொருள் சாப்பிட்டா வந்து சுகர் வராதா அப்படின்பாங்க. எல்லாமே நான் 2 சப்பாத்தி தாங்க சாப்பிட்றேன், ஆனால் எங்களுக்கு வந்து சுகர் இருக்குதுங்க அப்படின்பாங்க. சுகருன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைஸில் வந்து மாற்றம் கிடையாது. ரைஸோ கோதுமையோ வீட்டோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சுகர் கார்போஹைட்ரேட் லெவல் வந்து இருக்குது நமக்கு, ஆனால் அது வந்து காரணம் கிடையாது. சுகர் வந்து பார்த்திங்கன்னா இது எதனால் வருது அப்படின்னா அது வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் 1, டயபெட்டிஸ் 2ன்னு சொல்லுவாங்க. டயபெட்டிஸ் 1 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து குழந்தைங்கள்லேருந்து நிறைய பேருக்கு இருக்கும். அது நியோனட்டல் டயபெட்டிஸ் அப்படின்றாங்க. மொத்தம் 3 வெரைட்டி இருக்குது. நியோனட்டல் டயபெட்டிஸ், டயபெட்டிக் 1, டயபெட்டிக் 2 அப்படின்னு சொல்லுவாங்க. டயபெட்டிக் 1ன்றது வந்து பார்த்திங்கன்னா செல்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினால, அதாவது நம்மளால் வந்து ஃபேட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணி மொபிலைஸ் பண்ண முடியலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது டயபெட்டிக் 1. இன்னொன்று நமக்கு வந்து உள்ளே சாப்பிட்ற நம்மளோட சுகரை வந்து பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் பண்ண முடியாமல் இருக்கிறது, அது டயபெட்டிக் 2. சரிங்களா? இது மாதிரி காரணத்தினால தான் இருக்குது. இது வந்து நமக்கு சாப்பிட்றோம், பட் ஆனால் நமக்கு டைஜஷன் வந்து ப்ராப்பராக நடக்குதா இல்லையா அப்படின்றதான் மெயின். நமக்கு வந்து டைஜஷன் நடக்கும், ஆனால் அப்சார்ப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவு இருக்கும். நம்ம ஒர்க்கு வந்து செய்ய மாட்டோம். ஃபிசிக்கல் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவு செய்ய மாட்டாங்க. ஃபிசிக்கல் ஒர்க் அதிகமான அளவு செய்ய மாட்டாங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்ற குளுக்கோஸ் வந்து டைஜஷன் நடக்காது. அப்போ உடம்புல வந்து சுகரோட லெவல் வந்து அதிகமாகிட்டு இருக்கும். ஃபிசிக்கல் ஒர்க் வந்து இல்லாதனால தான், அதாவது அதிகமான அளவு ஃபிசிக்கல் ஒர்க் கொடுக்காதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சுகரோட லெவல் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு இந்த டவுட் இருக்குது, உங்கள்கிட்ட நீ கேட்டுறேன். சர்க்கரை அப்படிங்கிறது இது டிஃபிஷியன்சி, இன்டெஃபிஷியன்சி அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தா அது ஒரு குறைபாடு தானே. அதையே திரும்ப சர்க்கரை நோய், சர்க்கரை வியாதி அப்படிங்கிறோம். எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்களேன். கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். சர்க்கரை வியாதின்னு சொல்லக்கூடாது. அது சர்க்கரை வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால் வரக்கூடிய ஒரு நோய் கிடையாது. அது ஒரு டிசீஸ்னே சொல்லக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா இன்டெஃபிஷியன்சி ஆஃப் இன்சுலின், ஓகேங்களா? அது வந்து ஒரு குறைபாடு, நோய் கிடையாது. அது வந்து நம்மளுக்கு டெஃபிஷியன்சி, நம்மளால் அதை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியலை. இருக்க கார்போஹைட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் பண்ண முடியாத காரணத்தினால வர்றதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா சுகருன்றது. என்னென்ன தொந்தரவு இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் உங்கள்கிட்ட அதிகம் வராங்க? எங்கள்கிட்ட அதிகமான அளவு வர்றாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஓஏ, அதாவது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மூட்டு தேய்மானம், இது மாதிரி இருக்கிற அதிகமான அளவு வரவங்களே பார்த்திங்கன்னா நோயாளிகளே பார்த்திங்கன்னா எலும்பு மூட்டு தேய்மானம். பேக் பெயின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா முதுகு தண்டுவட பிரச்சனை, சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய கழுத்து சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், அலர்ஜி சம்மந்தப்பட்ட ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்க அதிகமான அளவுக்கு வராங்க. அப்புறம் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ், ரெஸ்பிரேட்டரி அலர்ஜி, காஃப், கோல்டு, இது மாதிரி இருக்கிறவங்களும் வராங்க. அப்புறம் நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளமுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. என்னென்ன மாதிரியான குறிப்பிட்ட வகை தொந்தரவு இல்லை வியாதிகளுக்கு நேச்சுரோபதி தான் ஒரே ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நேச்சுரோபதி மட்டும்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஓஏ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சர்ஜரி வரைக்கும் நம்ம போகணுன்றது கிடையாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ, ஏஜ்டு பர்சன் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஏஜ்டு பர்சனுக்கு தான் வரும். அவங்களுக்கு வந்து சர்ஜரி வரைக்கும் போகணுன்றது வந்து இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் வந்து நம்ம உணவு பழக்க வழக்கங்களாலும் நம்மளால் கட்டுப்பாடை வச்சுக்க முடியும். அப்படின்றதுனால நம்ம வந்து அந்த ஓஏ வந்து குணப்படுத்த முடியும் நம்மளால். ஓஏ பேக் பெயின்னு சொல்லக்கூடிய, அதாவது முதுகு தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய கம்ப்ரெஷன், அதாவது லோ பேக் ஏக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதுகு தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலான முறையில் வந்து நம்ம வந்து க்யூர் பண்ண முடியும். அப்புறமாட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சிகிச்சை முறையில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடிக்கு வந்து நாங்கள் நல்ல முறையில் சிகிச்சை கொடுத்துட்ருக்கோம்.
பேரலைசிஸ் கேஸ் அப்படின்றது. இப்போ பேரலைசிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வேறு எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோது இருக்காது. நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து அசஸ் பண்ணி அவங்களோட மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பேரலைசிஸ் கேஸ்க்கு நம்ம ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்கோம். சுகர் வித் ஹைப்பர் டென்ஷன், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால் வரக்கூடிய மெயின் ரெண்டு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்திங்கன்னா சுகர், இன்னொன்று வந்து ஹைப்பர் டென்ஷன். இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டுப்பாடு தான், உணவு கட்டுப்பாடையும் வந்து நம்ம கொடுக்குறனால தான் இங்கே நம்மளால் வந்து கண்ட்ரோலாக. சிம்பிளாக சொல்லுங்கள், மக்கள் ஏன் இயற்கை மருத்துவத்துக்கு வரணும்? இது வந்து ட்ரீட்மெண்ட் தான், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வித் ட்ரீட்மெண்ட். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வித் யோகாவோட நம்ம கொடுக்குறோம். ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதி அப்படின்றது ட்ரீட்மெண்ட் மட்டும் கிடையாது, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். அவங்களுக்கு எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் வந்து நம்ம பண்ணால் வந்து நம்மளால் வந்து சரியான முறையான வாழ்க்கையை வந்து வாழ முடியும் அப்படின்றத வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை நம்ம சொல்லி கொடுக்குறோம் வித் நம்ம ட்ரீட்மெண்ட்டோட சிகிச்சை முறைகளை. நம்ம இந்த சிகிச்சை முறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம முறையான லைஃப் வந்து நம்ம வாழ முடியும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். அதுதான் வந்து இந்த வைத்தியத்தோட முக்கியமான இது. நம்ம வந்து எந்த விதமான ஸ்ட்ரெஸ் இப்போல்லாம் மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேட்டாக தூங்கி லேட்டாக எந்திரிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டைப் ஆஃப் ஃபாஸ்டிங் மெத்தட்ஸ் இருக்குது மேடம்? ஃபாஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஃபாஸ்டிங் இருக்குது உங்களுக்கு. ஜூஸ் ஃபாஸ்டிங், டயட் ஃபாஸ்டிங், எம்டி, அதாவது எதுவுமே சாப்பிடாமல் இருக்கக்கூடிய ஃபாஸ்டிங் இருக்குது நமக்கு. ஜூஸ் ஃபாஸ்டிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா